ஹாய் வீவர்ஸ், வெல்கம் டு நிஷ்வா கிரியேஷன். டுடே நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நீர்க்கோழி ஃப்ரை பார்க்க போகிறோம். நீர்க்கோழி ஃப்ரை பார்க்கலாம். அதுக்கு வந்து நம்ம வந்து முதல்ல வந்து இந்த நீர்க்கோழி ஃப்ரை வந்து நான் வந்து இன்றைக்கி வந்து 3/4 kg எடுத்துருக்கேங்க. இதை வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு 7 to 8 டைம்ஸ் அளவுக்கு நல்லா வாஷ் பண்ணிக்கணும். நல்லா வாஷ் பண்ணி, ஏன்னா இது வந்து கவுச்சி ஸ்மெல் கொஞ்சம் அடிக்கும். நல்லா நீங்கள் வாஷ் பண்ணால் தான் வந்து அந்த ஸ்மெல்லாம் போகும். அதனால் நீங்கள் வந்து எந்த அளவுக்கு நீங்கள் வாஷ் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு நல்லாயிருக்கும். நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க, நான் ஒரு 3/4 கிலோ அளவுக்கு நான் வந்து எடுத்திருக்கேன் சிக்கனு. இதில் பார்த்தீங்கன்னா நல்லா வாஷ் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ வந்து நம்ம மஞ்சத்தூள், அந்த கர்டு வந்து நான் ஆட் பண்ண போகிறேன். மஞ்சத்தூள், தயிர் சேர்த்து நம்ம ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி நல்லா ஒரு 1/2 அன் ஹவர் இல்லைனா 15 மினிட்ஸ்க்கு முன்னாடியே வந்து நம்ம ஊற வச்சிடலாம். செய்ய ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம நல்லா ஊற வச்சிடலாம். அப்போ தான் அந்த ஸ்மெல் கொஞ்சம் வராமல் இருக்கும். ஆனால் வந்து செஞ்சால் டேஸ்ட்டு செமையாக இருக்குங்க. ஆனால் ஸ்மெல் கொஞ்சம் லைட்டாக நம்ம அது வராமல் இருக்க தான் இந்த மாதிரிலாம் பண்ணுறோம். பார்த்திங்கன்னா தேவையான அளவு எண்ணெய் எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து நல்லா கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி செஞ்சதாங்க நல்லாயிருக்கும். நல்லா எண்ணெய் ஊற்றிக்குங்க. பெருஞ்சீரகம், அந்த தாளிப்புக்கு நம்ம தேவையான அந்த இலை, பட்டை, லவங்கம், கிராம்பு எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம வெங்காயத்தை போட்டு நம்ம நல்லா வதக்க போகிறோம். வெங்காயத்தை வந்து நான் வந்து பொடிசாக கட் பண்ணியிருக்கேன். போட்டு நல்லா நம்ம வதக்கலாம். நல்லா வந்து வெங்காயத்தை வதங்கணுங்க. நல்லா வதங்கணும். நல்லா நம்ம வதக்கி எடுத்துக்கணும். அதுக்கு நடுவில் வந்து நம்ம இஞ்சி பூண்டு விழுது வந்து நம்ம அரைச்சி வச்சுக்கணும். இஞ்சி பூண்டு விழுது வந்து நீங்கள் எப்பயுமே வந்து ரெடிமேடாக நீங்கள் அரைச்சி வச்சுக்கோங்க. அது வந்து எப்பயுமே எல்லா நான்வெஜ்ஜுக்கும் உங்களுக்கு தேவைப்படும். நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் இஞ்சி பூண்டு விழுது போடுறேன். அதையும் போட்டு நம்ம நல்லா வதக்கிக்கலாம். இது கொஞ்சம் நல்லா வதங்கணும். வதங்கிட்டு பச்சை ஸ்மெல் போனதுக்கப்புறம் பாருங்கள் போயிடுச்சு. நான் வந்து ஸ்கிப் பண்ணி வீடியோ எடுக்கிறேன். அதனால் உடனே என்ன வதக்கிட்டாங்கன்னு பார்க்காதீங்க. அதனால் வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஸ்மெல் போனதுக்கப்புறம் அந்த பச்சை வாசனை போனதுக்கப்புறம் நீங்கள் வந்து தக்காளி ஆட் பண்ணுங்கள். ஸ்கிப் பண்ணி எடுக்கிறதுனால, வீடியோ எடுக்கிறதுனால கொஞ்சம் வந்து நான் சீக்கிரமாக உங்களுக்கு வதக்கின மாதிரி தெரியுது. ஏன்னா வீடியோ வந்து ரொம்ப லென்த் ஆகிடும் இல்லைங்களா, அதனால் ஸ்கிப் பண்ணி எடுக்கிறேன். ஓகேங்களா, பாருங்கள் தக்காளி போட்டு நம்ம நல்லா வதக்கிக்கலாம். தக்காளியும் வந்து நம்ம கொஞ்சம் பொடிசாகவே கட் பண்ணிக்கலாம். தக்காளி போட்டு நல்லா வதக்கிங்க. தக்காளி கூடயே நம்ம கருவேப்பிலையும் போட்டு நம்ம நல்லா வதக்கிக்கிறோம். நல்லா வதங்கினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் 1 டீஸ்பூன் வந்து நான் வெறும் மிளகாய்த்தூள் ஆட் பண்ணுறேன். 1 டீஸ்பூன் வந்து சிக்கன் மசாலா, 1 டீஸ்பூன் வந்து மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். 1/2 டீஸ்பூன் வந்து கரம் மசாலா ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் வந்து எல்லா மசாலாவையும் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. குழம்பு மிளகாய்த்தூள் வச்சுருந்தீங்கன்னா அதில் வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா, இதெல்லாம் போட்டு நம்ம எண்ணெயிலே கொஞ்சம் நல்லா நம்ம வதக்கிக்கலாம். பாருங்கள் கொஞ்சம் வதங்கின நல்லா அந்த வந்து மிளகாத்தூள் வாசனைலாம் நம்ம பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம பார்த்திங்கன்னா எடுத்து வச்சு நம்ம சிக்கனை போட்டு ஆட் பண்ணிக்கலாம். இது கலரே வந்து ஒரு வித்தியாசமாக நம்ம ஊற வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதனால் ஒரு மாதிரி வித்தியாசமாக தெரியுது. வேறு ஒன்றும் இல்லை. அது வந்து நல்லா அதில் வந்து வாஷ் பண்ண வந்து நிறைய நல்லா சுத்தம் பண்ணணுங்க. வாஷ் பண்ண சுத்தம் பண்ணிகிட்டே தான் இருக்கணும். ஒரு 7 to 8 டைம் நீங்கள் சுத்தம் பண்ணுங்கள். அதுக்கு மேலே கூட சுத்தம் பண்ணால் தப்பு கிடையாது. நல்லா சுத்தம் பண்ணி எடுத்துகிட்டு தான் நம்ம ஊற வைக்கணும். ஓகேங்களா, பாருங்கள் வாஷ் பண்ணதை வந்து நம்ம அது ஊற வச்சதை எடுத்து போட்டாச்சு. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா அதை வந்து பிரட்டி விடுங்க. அந்த காரம்லாம் அதில் படுற மாதிரி நல்லா பிரட்டி விடுங்க. நம்ம எப்போயுமே சிக்கனை போட்ட உடனே வந்து நம்ம தண்ணி வந்து உடனே ஆட் பண்ணக்கூடாது. கொஞ்சம் நல்லா அந்த காரம் அது கூட கொஞ்சம் நல்லா சிக்கன் இப்போயே வதங்கணும். ஒரு 5 to 10 மினிட்ஸ் நல்லா அதிலே வதக்க விடுங்க. நல்லா வதக்க விட்ட பிறகு தான் நம்ம வந்து தண்ணி ஊற்றணும். இப்போயே நம்ம வந்து உடனே சிக்கன் போட்டோன்னே தண்ணி ஊற்றணும் அவசரப்படாதீங்க. இப்போ நம்ம வந்து நல்லா வதங்கிடுச்சு, பார்த்தாலும் தெரியுது உங்களுக்கு. இப்போ இந்த டைமில் வந்து தண்ணி வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம்.
நான் வந்து ஒரு 1.5 கப் அளவுக்கு ஆட் பண்ணுறேன். இது நல்லா வேகணும். இது வந்து ட்ரையாக இருக்கிறதுனால கொஞ்சம் நல்லா வேகணும். நீங்கள் வந்து தண்ணி ஆட் பண்ணிவிட்டு மூடி வச்சுருங்க. 15 மினிட்ஸ்க்கு அப்புறமா நீங்கள் ஓப்பன் பண்ணி நடுவில் ஓப்பன் பண்ணி கிண்டி விடுங்க. கண்டிப்பாக 15 மினிட்ஸ் இருக்கணுங்க. அது மூடியே தான் இருக்கணும். அப்போ தான் வந்து நல்லா அது வந்து வேகும். நீங்கள் வந்து கிண்டி விட்டுட்டு கூட திருப்பி மூடி வச்சுடுங்க. வெந்ததுக்கப்புறம் 15 மினிட்ஸ்க்கு அப்புறமா நீங்கள் ஓப்பன் பண்ணி பெப்பர் தூள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். மிளகுத்தூள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. மிளகுத்தூள் ஆட் பண்ணி நல்லா வந்து கிண்டி விடுங்க. உங்களுக்கு இன்னும் வந்து உங்களுக்கு தண்ணியாக வேணும், எங்களுக்கு வந்து இல்லைங்க குழம்பு மாதிரி கிரேவி மாரி வேணும்னு நினச்சாலும் நீங்கள் இதிலே வந்து கொஞ்சம் தண்ணி வந்து இன்னும் கொஞ்சம் சேர்த்து நீங்கள் வந்து தேங்காய் அரைச்சி ஊற்றிக்கலாம். அது உங்களுக்கு கிரேவி மாதிரியே கிடைக்கும். நான் வந்து ஃப்ரை பண்ணுறதுல கொஞ்சம் நல்லா ட்ரையாக வந்து கொஞ்சம் நல்லா வதக்க விடுறேன். பாருங்கள், எனக்கு வந்து நல்லா இந்த பக்குவமே போதும். நல்லா பாருங்கள், சிக்கன் நல்லா வந்திருக்கு. எப்படியும் வந்து 15 மினிட்ஸ் வந்து நீங்கள் க்ளோஸ் பண்ணி வேக விடுங்க. திருப்பியும் ஒரு 5 மினிட்ஸ் வந்து நீங்கள் ஓப்பனில் வந்து 5 to 10 மினிட்ஸ் வந்து ஓப்பனில் விட்டு நீங்கள் வேக விடுங்க. அப்போ தான் வந்து கொஞ்சம் நல்லா ட்ரை ஆகும். பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த திட்டம் போதும். நம்ம இந்த நேரத்தில் வந்து நம்ம கொத்தமல்லி இலையை தூவிடலாம். வந்து க்ளோசிங் வந்தாச்சு. நீங்கள் செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.